Hi guys, welcome to my channel. So இன்னைக்கு சேனல் நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெறும் ஆஃபரா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இடையில ஒரு PC பில்டும் பார்த்தா தானே கஸ்டமருக்கு சில பல டெக்னிக்கலா சில பல என்கொயரிலாம் அவங்களுக்கும் கிரியேட் ஆகும். ஸோ அதை வாட்ஸ்அப்பில் கேட்கறதுக்கும் அவங்களுக்கு சௌகரியமா இருக்கும். ஸோ இன்னைக்கு PC பில் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கஸ்டமர் தான். ஒரு நாளைக்கு மினிமம் PC பில்டுன்றது மினிமம் ஒரு 5-6 PC பில்டு பெரிய PC பில்ட்டு பேக்கிங் போயிட்டே இருக்கும். நான் எல்லாத்தையும் வீடியோவில் கொண்டு வர முடியாது. ஏன்னா பகல் நேரத்தில் ஷோரூம் கூட்டமாக இருக்கும். ஏதாவது கேப் கிடைக்கிறப்போ 1-2 தான் நான் PC பில் பண்ணி வீடியோ போடுறது. ஸோ இன்னைக்கு இது ஒரு கஸ்டமருக்கு போகிறது தான் Ryzen 5600G. ஸோ 16GB RAM, 512GB NVMe, ஸோ Gigabyte 520 போர்டு, 600 watts SMPS, 80+ certified. ஸோ ஒரு HX2000 கேபினெட்டு. ஸோ வாங்க PC பில் பண்ணி பார்த்துருவோம். அப்படியே உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பிசியை பில் பண்ண நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். SMPS ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சுருவோம், மதர் போர்டை ஓரமாக வச்சுருவோம். 512GB NVMe இது. ஸோ Ryzen 5600G ப்ராசரு, ரேமு 16GB ரேமு, ரேம் ஸ்லாட் 4 இருக்குது. வேணும் அப்படின்னா இன்னொரு 16GB கூட 8GB போட்டுக்கலாம் கஸ்டமரு. ஸோ ஃபஸ்ட்டு கேபினெட்டை நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா Gigabyte 520 போர்டு இன்னொரு ப்ராசஸர் இல்லாமல் நம்ம எப்படி அப்டேட் பண்ணுறது. ஸோ அதுவும் நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வந்துடுறேன். ஏன்னா QFlash மூலயமா எப்படி நம்ம இன்னொரு ப்ராசஸரே இல்லாமல் 5600Gவே டேரெக்டாக போட்டு நம்ம பயாஸை எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவையும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வரேன். அது ஏகப்பட்ட பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது சொல்லப்போனால் ஒரு ட்ரிக் வீடியோ அது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா போர்டு தனியாக ப்ராசஸர் தனியெல்லாம் வாங்கிட்டு கால் பண்ணுறது ஏகப்பட்ட பேர் கால் பண்ணுறாங்க. ஸோ நான் ஆன் பண்ணிட்டேன், பூட் ஆகலாம் அப்படின்ட்டு. ஸோ 5600Gயை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஆஃப் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயாஸ் அப்டேட் பண்ணுற மாதிரி தான் வரும். பயாஸ் அப்டேட் பண்ணால் தான் ப்ராப்பராக ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கேபினெட்டோட ஸ்க்ரூஸ் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுவோம். ஃபியூச்சர் ரெடி PC. ஸோ அதுக்கடுத்து இன்னும் 2-3 வீடியோ எக்ஸ்ட்ரா நிறைய வீடியோ உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஏன்னா 5600G வித் 11500 இன்டெல் ப்ராசரோட பெஞ்ச்மார்க் கம்பேரிசன் உங்களுக்கு தனியாக இருக்கு. இது சொல்லப்போனா லோ பட்ஜெட்டில் என்னோட ஃபேவரட் கேபினெட்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கேபினெட்டு, ஸ்க்ரூ பாக்கெட்டு. ஸோ அதுக்கடுத்து டெம்பர் கிளாஸு, சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல் டெம்பர் கிளாஸு. ஸோ அதுக்கு அடுத்ததா நம்ம மதர் போர்டுக்கு ஸ்க்ரூஸ் எங்கெங்க போடணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடணும். ஸோ அதுக்கு அடுத்தது நிறைய கஸ்டமருக்கு வர டவுட்டு, இது கம்ப்யூட்டர் யூபிஎஸ் 2000-2200 இருக்கான்ட்டு. ஸோ 80+ certified SMPS போடக்கூடிய யாருமே பார்த்தீங்க அப்படின்னா 600 watts SMPS யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதில் 600 wattsன்னு போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா 600 watts கிடையாது, 600Vன்றான். ஸோ அதோட வாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன யூபிஎஸ்ல 360 watts தான். ஸோ நார்மல் பேசிக் சிஸ்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 500 watts 800 watts SMPSல போட்டிருப்பாங்க. பியூர் 500 watts தான் கிடையாது. மேக்ஸிமம் 180 wattsலேருந்து 250 watts வரைக்கும் தான் வரும். ஸோ அதுக்கு 360 watts SMPS தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த 80+ certified SMPSலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 450 வாங்கினீங்கன்னா பியூர் 450. ஸோ டிஃபால்ட்டாக 180 200 எடுக்கும். ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாவது ஸ்பேர்ஸ் உள்ள ஆட் பண்ண தேவையான பவர்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ 600 watts UPSலாம் பார்த்தீங்க அப்படின்னா பியூர் 600. ஸோ ஃபியூச்சர் நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண தேவையான தகுந்த மாதிரி SMPSல பவர் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு போய் நீங்கள் 360 watts, அதாவது பேசிக் 600 watts 600V SMPSலாம் 360 watts தான் மேக்ஸிமமே. அந்த 360 watts SMPSலாம் போட்டிங்க அப்படின்னா
உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால இந்த மாதிரி 80+ சர்டிஃபைடு SMPS யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு பிசியாக இருந்தாலும் சரி மினிமம் 1 kV UPS போடுங்க. ஸோ 4500 ரூபாயிலிருந்து 5000 பட்ஜெட் செக்மெண்ட்ல வரும். ஸோ அதுவும் நம்மகிட்ட எக்கச்சக்கமாக ஸ்டாக்ஸ் இருக்கு. போட்டிங்கன்னா தான் பவர் ஃப்ளக்சுவேஷன் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. கேபிளுக்கு டேக் அடிச்சிருவோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2 ஹார்ட் டிஸ்க் போடுற மாதிரி ஸ்லாட்ஸ் இருக்கும். ஸோ 2 SSD போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட 4 ஸ்டோரேஜ் டிவைஸ் நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்க அப்படின்னா 240 ml ரேடியேட்டர் கூலிங் போட்டுக்கலாம். ஸோ ஃபியூச்சரில் கிராஃபிக்ஸ் கார்டு வருது அப்படின்ட்டு நீங்கள் RTX ட்ரிபிள் ஃபேன் கிராஃபிக்ஸ் கார்டை கூட தாராளமாக போட்டுக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இடமும் கேபினெட்டில் ஃபுல்ஃபில்லாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒர்க்கை முடிச்சிட வேண்டியதுதான். ஸோ பிசி பில்ட் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான் பிசி பில்ட் ஒர்க்கு. ஸோ இப்போ பிசி பில்ட் ரெடி. பிசி பில்ட் பண்ணுறது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 10 to 15 minutes தான். ஸோ இப்போ என்ன செய்வாங்க, உள்ள சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் OSலாம் போட்டு பேஸ் சாஃப்ட்வேர்ஸ்லாம் எல்லாம் ஏற்றுவாங்க. ஸோ பேக்கிங் டிவிஷனுக்கு போகும், பக்காவாக பேக் பண்ணுவாங்க, கஸ்டமருக்கு டெலிவரி ஆகும். கஸ்டமர் ஆன் பண்ணணும், ஒர்க் பண்ணுறது மட்டும் தான் வேலை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிசி பில் பண்ணுமா, உங்களோட பட்ஜெட், உங்களோட ரெக்யர்மெண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப்பில் போடுங்க, கொட்டேஷன் அனுப்புவாங்க, டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா 5600G விசஸ் 11500G பெஞ்ச்மார்க் கம்பேரிசன் வீடியோ இருக்கு. ஸோ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னும் பயங்கரமான வீடியோஸ்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டர் சூப்பரான சந்திப்போம். பாய்.